Hello guys, welcome back. நான் வந்து இது உங்கள் TECHSTERRAGAV சேனல். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மீஷோலேருந்து நம்மளுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு அப்படின்னு சொல்லணும்னு ஆசைதான். ஸோ மீஷோவில் நான் ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ அதுவே தானாக வரணும்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ லைக் பண்ணணும். நம்ம சப்ஸ்கிரைபர் ஏறணும். அப்போ தான் வந்து இந்த மாதிரிலாம் ப்ராடக்ட் எடுப்பாங்க. அது வரைக்கும் நம்மளே வாங்கி அன்பாக்சிங் பண்ண வேண்டியதான். பட் இது வந்து விலை கம்மி தான், அதனால தான் வாங்கினேன், இல்லைனா வாங்க மாட்டேன். ஸோ இன்றைக்கி இந்த ப்ராடக்ட்டை தான் நம்ம அன்பாக்சிங் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ வாங்க அன்பாக்சிங் பண்ணலாம். ஸோ இந்த ப்ராடக்ட் அன்பாக்சிங் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். சீக்கிரம் போய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பில் பண்ணி ஆல்ரெடி கொடுத்துருங்க. நம்ம சேனலில் இதை போல் அன்பாக்சிங் வீடியோஸ் அப்பப்போ வரும் அண்ட் டெக் வீடியோஸ் நிறையா வரும். ஸோ அவ்வளோதாங்க, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வாங்க இதை ஓப்பன் பண்ணுவோம். இப்படி தான் கந்தரகுலமாக தாங்க வந்துச்சு, நான் ஒன்றும் பண்ணல, நிஜமே இப்படி தான் வந்துச்சு. பிரிப்போமா? பிரிச்சிருவோம். இங்கிருந்து நீங்கள் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதான் கைஸ். ஸோ இதில் பாருங்க, ஸோ ஒரு மஞ்சள் கலர் கண்ணாடி, ஒரு ப்ளூ கலர் கண்ணாடி அண்ட் ஒரு கிளாத் கிளாத்தில் வாங்க, சூப்பராக இருக்கலாம். ஓகே, இப்போ வாங்க நம்ம இந்த கண்ணாடியை பார்ப்போம். நார்மலாக ஒன்றுமே இல்லைங்க, நோ பேக்கிங், அப்படியே எடுத்துக்கலாம். டிக் கொடுங்க. ஸோ திஸ் இஸ் த கண்ணாடி பாக்ஸ். பாக்ஸ் நல்லா இருக்கு, பாக்ஸ். ஸோ நல்ல பாக்ஸ், நல்லா இருக்கு. பாக்ஸோட குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க. ஓகே, இப்போ இந்த கண்ணாடி பார்த்தீங்கன்னா அடுத்து ப்ளூ கலர், இதுவும் அதே மாதிரி தான், சிம்பிள். இப்போ பார்த்தீங்கன்னா திஸ் இஸ் த கண்ணாடி. குவாலிட்டி நல்லா தாங்க இருக்குது. மீஷோ ஒன்றும் அவ்வளோ மோசம் கிடையாது, குவாலிட்டி சூப்பராக இருக்குது. ஸோ போட்டு காட்டுறேன். ஃபஸ்ட்டு ப்ளூவா இல்லவா? ஓகே, கேமராமேன் எல்லாம்னு சொல்லியிருக்காரு. ஸோ எல்லாம் சூஸ் பண்ணுவோமா? ஓகே, நல்லா இருக்கு. எனக்கெல்லாம் மஞ்சள் கலராக தெரியும். ஐ திங்க் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மஞ்சள் கலர் கண்ணாடி உண்மையில் நல்லா இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் இதை பற்றி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ வாங்க அடுத்து போகலாம். ஸோ இந்த ப்ளூ கலர் கண்ணாடியும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதை கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த ரெண்டு கண்ணாடி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லா இருக்குது, செம்மையாக இருக்குது. ஸோ குவாலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா குவாலிட்டி சூப்பர் குவாலிட்டி. ஐயோ, உண்மையான வாங்கத்துக்கு வந்துடல. ஸோ எனக்கு இந்த கண்ணாடி ரொம்ப பிடிச்சிருக்கு, சூப்பராக இருக்குது. ஸோ ஐ லவ் இட் திஸ் கண்ணாடி. ஸோ திஸ் கண்ணாடி குவாலிட்டிலேருந்து எல்லாமே நல்லா இருக்குங்க. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ இதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் இல்லைனா பின்ட்டு கமெண்ட் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து பை பண்ணிக்கலாம். ஸோ கண்ணாடி வாங்கிட்டோம், நம்ம சூப்பர் ஸ்டார் மாதிரி ட்ரை பண்ணிக்கோங்க. இந்த தடவை கமான் ரெடி ஸ்டார்ட். ஸோ இந்த ஸ்டைல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. ஸோ இந்த ஸ்டைலுக்காகவே இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் சூப்பர் ஸ்டார் ஃபேனாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கப்பா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. எத்தனை தடவைப்பா லைக்னு சொல்கிறேன், லைக் பண்ணுங்கப்பா. ஓகே, ஸோ அவ்வளோதாங்க வீடியோ. ஸோ எனக்கு இந்த கண்ணாடி ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு இந்த கண்ணாடி பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அண்ட் ஃபார் மோர் வீடியோஸ் லைக் திஸ் சப்ஸ்கிரைப். And bye bye.